नीतं नटवर बिभ्राद्वासा कनका कपिशां वैजयन्तीं च मालाम् बिभ्राद्वासो कनक कपिशं वैजयन्तीं च मालाम् बिभ्राद्वासा कनक कपिशां वैजयन्तीं च मालाम् कनक कपिशं वैजयन्तीं च मालाम् बिभ्राद्वासा कनक कपिशां वैजयन्तीं च मालाम् बिभ्राद्वासा कनक कपिशं वैजयन्तीं च मालाम् रन्ध्रान् वेणोरधरसुधया पूरयान् गोपवृन्दे रन्ध्रान् वेणोरधरसुधया गोपवृन्दे रन्ध्रान् वेणोरधरसुधया पूरयान् गोपवृन्दे रन्ध्रान् वेणोरधरसुधया पुरयान् गोपवृन्दैर् रन्ध्रान् वेणोरधरसुधया पूरयान् गोपवृन्देर् रन्ध्रान् वेणोरधरसुधया पुरयान् गोपवृन्दैर् वृन्दारण्यं स्वपदारमणं प्राविशादीर्तकीर्तिः वृन्दारण्यं स्वपदारमणं प्रवसविकीर्ति वृन्दारण्यं स्वपदरमणं प्राविशात् कीर्तिः वृन्दारण्यं स्वपदारमणं प्रविशद्गीतकृति वृन्दारण्यं स्वपदरमणं प्राविशात् गीतकीर्तिः वृन्दारण्यं स्वपदारमणं प्रविशद्गीतकृति ஹரே கிருஷ்ணா. சோ நிறுத்திடுறேன். தேங்க்யூ சோ மச். இது என்ன ஸ்லோகம் படிச்சோம் நம்ம? பாகவதம்ல ரொம்ப இன்டெலிஜென்ட்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. பட் அது கேட்கல, என்ன கான்டெக்ஸ்ட்ல இத படிச்சிட்டு இருக்கோம்? தமிழ்ல மீனிங் படிச்சிடலாமா மாதாஜி? படிங்க பிரபு. பட் அதுக்கு முன்னாடி என்ன கான்டெக்ஸ்ட்ல இந்த ஸ்லோகம் பேசி படிச்சிட்டு இருக்கோம்? யார் சொன்னாங்க? எந்த ஸ்லோகம்? சுக்கர் பகவானை பார்த்து மயங்கின ஒரு தருணம். வெரி நைஸ். சுக பகவானை பார்த்து இல்ல, பகவான் பத்தி கேட்டு மயங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். அழகிய மயிலிறகு அணி செய்ய மாதாஜி இதுல போடுங்க மாதாஜி, லிங்க்ல. பொன்னை போல மின்னும் மஞ்சள் வண்ணப்பட்டு பீதாம்பரம் உடுத்தி வைஜெயந்தி மலர் மாலை அணிந்து பகவான் கிருஷ்ணர் சிறந்த நாட்டிய கலைஞர்களைப் போன்று தமது உன்னத வடிவத்தினை வெளிப்படுத்தி பிருந்தாவன காட்டில் நுழைந்து தமது காலடி தடங்களினால் அதனை அழகு செய்தார். அவர் தமது புல்லாங்குழலின் துவாரங்களை தமது அதரங்களின் அமிர்தத்தினால் நிரப்பினார். ஆயிர்குல சிறுவர்கள் அவரது கீர்த்திகளை போற்றி பாடினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இதுல லிங்க்ல போட்டாக்க நாங்க எழுதி வச்சுப்போம் மாதாஜி. இப்போ இங்கயா? பாகவத புக்ல இருக்கு மாதாஜி. அதாவது 10வது காண்டத்துல தானே இருக்கு. 10:21:5 மாதாஜி. 10:21:5. அது என்ன எடுத்தா ஏங்க புக் எடுத்தா வருது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். ஆக்சுவலி மாதாஜி ஆல்ரெடி கூட சொல்லியிருந்தாங்க 2 ஸ்லோகம். இந்த ஒரு ஸ்லோகம் ஆல்ரெடி நீங்க அது இருக்கு மாதாஜி. இது நீங்க நமஸ்காரம். நமஸ்காரம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வந்தனங்கள், வணக்கங்கள். பூஜை பண்ணிட்டு தான் எடுக்கணும் மாதாஜி. நீங்க அது வரைக்கும் நீங்க இதுல பாத்துக்கோங்க. அதனாலதான் மாதாஜி அதை நீங்க தான் பெரிய நோட் பேடே வச்சிருப்பீங்க மாதாஜி. ஃபுல்லா ரைட் பண்ணிட்டே இருப்பீங்க. அதுல ஒரு மூலையில எழுதி வைங்க. எழுதி வச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. 10:21:5 இல்லையா?
மாதாஜி நம்ம ஏஎல் குரூப்ல கூட போட்டிருக்காங்க, இருக்கு அந்த ஸ்லோகம். இருக்கு இருக்கு. எந்த குரூப்ல மாதாஜி? ஏஎல் 5 இருக்கு நம்ம குரூப் 5 குரூப்ல. பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. பாத்திரங்கள் உருளக்கூடிய சத்தத்தை எல்லாம் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். மியூட் பண்ணிச்சு மாதாஜி, மியூட் பண்ணிச்சு. தேங்க்யூ பிரபு. வீட்டுல டிஸ்டர்பன்ஸ் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க மட்டுமே கையை உயர்த்தி வாசிங்க. ஏன்னா நீங்க வாசிக்கும் பொழுது உங்க பாத்திரங்களுடைய சத்தங்கள் தான் வந்து நிறைய கேட்கும். ஸோ யூடியூப்ல பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க வாசிக்கணும்ன்றத கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது ஒரு தடைக்கல்லாவே இருக்கும். அதனால பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாத இங்க வந்து யூ கேன் ரைஸ் த ஹேண்ட் அண்ட் தென் ரிசைட். ஸோ நம்ம வீட்டுல சூழ்நிலை வந்து எஸ், அதை நம்ம நிறுத்த சொல்ல முடியாது இல்லையா? நாம காலையில உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம், அடுத்தவங்க வேலை செய்யறாங்கன்ற அந்த ஆங்கிள் தான் அவங்க கேட்பாங்க. அதனால யூ ஷுட் வேல்யூ தட் ஆல்சோ. தட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் ஃபார் த ஃபேமிலி இல்லையா? அப்படிப்பட்டவங்க ஜஸ்ட் லிசன். நீங்க மியூட்ல இருந்துட்டு எல்லாரும் அவங்க வாசிக்கும் பொழுது நீங்களும் வந்து எவ்ரி ஒன் கேன் ரிசைட் திஸ். ஒவ்வொரு பதமுமே ஒருத்தவங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கிறாங்கன்னா அடுத்தவங்க வந்து மியூட்லயே நீங்க எல்லாம் வாசிக்கணும். ஸோ அதுதான் வந்து யூ ஆர் டூயிங் பேரலல் ரீடிங்னு அர்த்தம். இல்லைன்னா ஏதோ சொல்றோம் கேட்கறோம், இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போற மாதிரி ஆயிடும் இல்லையா? இட்ஸ் அப்ளிகபிள் ஃபார் எவ்ரி ஒன். அதனால வந்து ஈடுபாடு என்பது நம்ம மனசுல வரணும். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயத். நஷ்ட பிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பகதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ நம்ம இப்போ 5வது பதம் பார்க்க போகின்றோம். நேற்று ரொம்பவுமே விரிவாக ஹிரண்யாக்ஷனுடைய அவனுடைய பகவானை எவ்வாறு அவன் அவதூறு பேசுகின்றான் என்பதையும் பார்த்தோம். அதற்கு ஸ்ரீதர் சுவாமிகள் அந்த வியாக்கியானத்தை வச்சு அவருடைய வியாக்கியானத்தை வச்சு நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து அதை பக்தர்கள் எவ்வாறு புரிந்து கொள்வார், ஒரு தூய பக்தருடைய உணர்தல் எவ்வாறு இருக்கும் என்பதை அந்த வார்த்தைகளை வந்து நெறிமுறைப்படுத்தி பகவானை புகழ்வது போல வந்து அந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நாம நேற்று வரை பார்த்தோம். சோ இன்றைக்கு மீண்டும் வந்து கண்டினியூவேஷன் இல்லையா? சோ த்வயி சம்ஸ்திதே கதயா ஷீர்ண ஷீர்ஷயன்ய அஸ்மத் புஜக்ஷுயதா ஏசா துப்யம் பலீம் அரண்யஸ்யயோ ஹேஷ தேவாஹ வயம் சர்வே நாபவிஷ்யந்த்யமூலாஹ. எஸ் கலாவதி மாதாஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. द्वयि संस्थिते कदया शीर्ण शीर्षन्य अस्मत् भुजच्युदयाये सदुप्यं पलिं हरन्त्रस्य सयोषये स देवाः स्वयं सर्वेण भविष्यन्त्यमूलाः. द्वयि நீர் சம்ஸ்திதே கொல்லப்படும் பொழுது, கதையா கதையினால், சீர்ண நொறுங்கி, சீர்ஷனி மண்டைவோடு, அஸ்மத் புஜ என் கைகளில் இருந்து, சுதயா வெளியேறி, ஏ அவர்கள், ச மற்றும், துப்யம் உங்களுக்கு, பலிம் காணிக்கைகள், ஹரந்தி கொடுத்தல், விஷய முனிவர்கள், ஏ அவர்கள், ச மற்றும், தேவா தேவர்கள், ஸ்வயம் தானாகவே, சர்வ எல்லா ந இல்லை, பவிஷ்யந்தி வாழும், அமூலா வேர்கள் இன்றி. மொழிபெயர்ப்பு.
அசுரன் தொடர்ந்தான். என் கையினால் சுற்றி எரியப்பட்ட கதையினால் உன் மண்டையோடு நொறுங்கி நீ கொல்லப்பட்டு விழும்போது பக்தியினால் உனக்கு வேள்வியும் நைவேத்தியமும் தரும் தேவர்களும் முனிவர்களும் வேறற்ற மரங்கள் போல் தானாகவே வீழ்ந்து விடுவார்கள். பொருளுரை. மறைநூல்களில் பரிந்துரைக்கப்பட்ட குறிப்பிட்ட வழிகளில் பக்தர்கள் பகவானை வழிபடும் போது அசுரர்கள் மிகவும் அமைதி குலைந்து காணப்படுகிறார்கள். வேத புத்திரர்கள் புத்தகங்களின் முன் அனுபவமற்ற பக்தர்கள் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவை யாவன: பகவானின் திருநாமங்களை கேட்டலும் உச்சரித்தலும், எப்பொழுதும் அவர் நினைவாகவே இருத்தலும், கோயில்களில் உள்ள பகவானின் அவதார வடிவங்களை வணங்கி மணிகளை கொண்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே என்று உச்சரித்தலும், மற்றும் உலகில் முழு அமைதி பெறவும் தெய்வத்தன்மை உள்ளவர்களை அதிகரிக்கவும் கிருஷ்ண உணர்வு நிலை செயல்களில் ஈடுபடுவதும் ஆகும். அசுரர்கள் இப்படிப்பட்ட செயலை விரும்புவது இல்லை. அவர்கள் எப்பொழுதும் பகவானிடமும் அவர் பக்தர்களிடமும் பொறாமை கொண்டவர்கள். கோயிலுக்கு சென்று வழிபடுதல் கூடாது. ஆனால் புலன்களின் திருப்திக்காக ஜட உலக முன்னேற்றங்களை உருவாக்குதல் என்கிற அவர்களின் பிரச்சாரம் எப்போதும் நடைமுறையில் இருக்கிறது. அசுரரான இரண்யாட்சன் பகவானை நேருக்கு நேர் பார்த்தவுடன் தன் சக்தி வாய்ந்த கதையினால் பரமபுருஷ பகவானை கொல்வதன் மூலம் ஒரு நிரந்தர தீர்வு காண விரும்பினான். வேறில்லாத மரம் என்று அசுரனால் இங்கு எல்லாவற்றிற்கும் வேர் என்று கொள்கிறார்கள். உடல் உறுப்புகளுக்கு சக்தி தரும் பிறப்பிடமாக வயிறு உள்ளது போல் ஜட புனித உலகங்களுக்கு சக்தி தரும் மூல பிறப்பிடமாக பகவான் உள்ளார் என்பது அவர்கள் எடுத்துக்காட்டு ஆகும். எனவே உடல் உறுப்புகளை திருப்தி செய்ய வயிற்றுக்கு உணவு அளிப்பது போல கிருஷ்ணரை பற்றிய விழிப்புணர்வு அல்லது கிருஷ்ணரிடம் அன்பு கொள்வது எல்லா மகிழ்ச்சிக்குரிய காரணங்களை திருப்தி செய்யும் உயர்ந்த வழியாகும். தீயோன் இந்த மூலத்தை வேருடன் அழிக்க விரும்பினான். ஏனென்றால் இந்த வேர் பகவான் கண்காணிக்கப்பட்டால் பகவானின் பக்தர்களின் செயல்பாடுகள் தானாகவே நின்றுவிடும். அசுரன் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிகவும் திருப்தி அடைவான். அசுரர்கள் தங்களின் மன நிறைவுக்காக எப்போதும் பகவானற்ற சமுதாயத்தை கொல்வதில் ஆர்வமுடையவர்கள். ஸ்ரீதர சுவாமியின் கூற்றுப்படி பரமபுருஷ பகவானால் அசுரனின் கதாயுதம் பறிக்கப்பட்டால் அனுபவமற்ற புதிய பக்தர்கள் மட்டுமல்லாமல் பழைய அறிவு கூர்மையுடைய பக்தர்களும் மிகவும் திருப்தி அடைவார்கள் என்று இந்த பதம் பொருள் தருகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். त्वयि संसति ते तदया क्षीरनाशीशन्यः अस्मद्भुजयुदया येषा दुग्ध्यं बलिं हरन्यर्षयो येषा देवाः स्वयं सर्वेण भविष्यन्तमूलाः. त्वयि நீ சம்ஸ்தித கொல்லப்படும் பொழுது, அதாவது இப்ப பகவானையே கொண்டு விடணும்னு நினைக்கக்கூடிய இரண்யாட்சனுடைய மனநிலையை பற்றி, அவன் எவ்வாறு தன்னை அந்த கொல்லுதல் என்ற செயலை ஈடுபட வேண்டும் என்று எண்ணுகின்றான் என்பதை இந்த பதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள முடியும். கதையா, அவனுடைய கதையால், சீரன நொறுங்கி, சீர்ஷனி மண்டையோடு, அதாவது அவன் அந்த கதையை சுழற்றி பகவானுடைய தலைக்கு நேராக அடிக்க வேண்டும் நினைக்கிறான். அந்த ஒரு இதுலயே பகவான் மரணித்து விடுவார் என்பது அவனுடைய கோட்பாடு. சோ மண்டையோடு. அஸ்மத் புஜ, என் கையிலிருந்து, உச்சுதா வெளியேறி, அவன் கையிலிருந்து வெளியேறி, அவர்கள் சா மற்றும் துப்பியம் உங்களுக்கு, பலிம் காணிக்கைகள், ஹரந்தி கொடுத்தல், ரிஷய முனிவர்கள், அவர்கள், சா மற்றும் தேவா தேவர்கள், ஸ்வயம் தானாகவே, சர்வே எல்லா, நா இல்லை, பவிஷ்யந்தி வாழும், அமூலா வேர்களின்றி. சோ இந்த இடத்துல ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தினுடைய ஆணி வேர்கள் எல்லாமே பகவான் என்று சித்தரிக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அதற்கு மேல இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த உயிர் வாழிகள் எல்லாமே பகவான் தாங்கிட்டு இருக்கார் இல்லையா. அதுல ரிஷிகள், முனிகள், தேவர்கள், பிற உயிர் வாழிகள் எல்லாமே இருக்கின்றன. ஸோ அனைத்திற்குமே வாழக்கூடிய அந்த நிலையை வந்து வழங்கியிருப்பவர் இந்த பரம்பொருள் தான். ஸோ அவரே இல்லை என்று விட்டால் இங்க இவர்களுடைய இதுவும் வந்து இருக்காது அப்படிங்கிறது அவனுடைய யூகம். ஸோ எவ்வாறு பிற உயிர் வாழிகளுக்கும் பகவானுக்கு இடையிலே இருக்கக்கூடிய சம்பந்தம் எவ்வாறு என்பதையே அறியாதவனாக இருக்கின்றான். அந்த அளவுக்கு இவன் அஞ்ஞானத்தில் இருக்கின்றான் இரண்யாக்ஷன் என்பதை நாம இந்த பதத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ அசுரன் தொடர்ந்தான். மேலும் அவன் என்ன பேசுகின்றான் என்றால், என் கையினால் சுழற்றி எரியப்பட்ட கதையினால் உன் மண்டையோடு நெருங்கி நீ கொல்லப்பட்டு விழும்பொழுது, அதாவது பகவான் கொல்லப்பட்டு விழும்பொழுது, பகவானுக்கு யாரு நித்தியமும் வேள்விகளையும் நைவேத்தியம் செய்பவர்கள்? தேவர்கள். உனக்கு வேள்வியும் நைவேத்தியமும் தரும் தேவர்களும் முனிவர்களும் வேறற்ற மரங்கள் போல் இல்லையா. சோ எந்த ஒரு செடியுமே வேர் இல்லாம நிக்காது இல்லையா. சோ அதனால வேறாக இருப்பவர் எல்லாம் வர இறைவன் என்பதை இந்த பதத்துல இரண்யாக்ஷன் அவனுடைய கருத்து, அவன் எவ்வாறு உணர்ந்திருக்கின்றான் என்பதை இந்த இடத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. சோ வேறு இல்லைன்னா மரம் நிக்காது, தானாகவே வந்து தேவர்களும் முனிவர்களும் எல்லாருமே வந்து விழுந்து விடுவார்கள் என்பது அவனுடைய கருத்து. மறை நூல்களில் இல்லையா, அதாவது வேத நூல்களில் பரிந்துரைக்கப்பட்ட குறிப்பிட்ட வழிகளில் பக்தர்கள் பகவானை வழிபடும் பொழுது நவவித பக்தி, அசுரர்கள் மிகவும் அமைதி குலைந்து காணப்படுகிறார்கள். சோ எவ்வளவு நாம பகவானுக்கு நித்திய தொண்டு புரிகின்றோமோ பகவான் அவ்வளவும் வந்து அதை ஏற்றுக்கொண்டு ஆனந்தம் கொள்கின்றார். அந்த ஆனந்தத்தினால் இந்த பிரபஞ்சத்தில் அத்தகையவர்களுக்கு எல்லாமே நன்மைகள் என்பது தானாகவே வழங்கப்படுகின்றது அவருடைய கருணையால். சோ வேத புஸ்தகங்களில் முன் அனுபவமற்ற பக்தர்கள் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபடுமாறு, அதாவது முன் அனுபவமற்றவர்கள், சோ அதாவது ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடியவங்க, ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடியவங்க, சோ கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்க, ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பக்தன், அவன் என்ன செய்வான்? படிப்படியாக தான் சிரவணம் கேட்பான், அடுத்து கீர்த்தனம் பண்ணுவான், அடுத்து ஸ்மரணம் நினைவில் கொள்வான், அதுக்கப்புறம் அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், பாதசேவனம், ஆத்ம நிவேதனம், சாக்கியம், இதெல்லாமே இருக்கு நவவித பக்திஸ். சோ இந்த நவவித பக்திஸை வந்து அவன் வந்து பயிற்சி செய்வான். இப்ப நாமெல்லாம் எழுந்து காலையில 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி பாக்குறோம் இல்லையா, துளசி ஆரத்தி பாக்குறோம், அதுக்கப்புறம் பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்றோம். இது எல்லாமே பயிற்சி தான். நம்ம இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் த சாதன பக்தி. ஸோ எப்பொழுதும் அவர் நினைவாகவே இருந்தாலும், ஸோ இதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸ். கோயில்களில் உள்ள பகவானின் அவதார வடிவங்களை வணங்கி இல்லையா, மணிகளை கொண்டு, ஸோ நம்ம இது ஜபமாலையை கொண்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே இல்லையா, அதை நம்ம வந்து உருட்டி உச்சரித்தலும் இது ஸ்மரணம். மற்றும் உலகில் முழு அமைதி பெறவும் தெய்வ தன்மை உள்ளவர்களை அதிகரிக்கவும், அதாவது இந்த டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல அபிவிருத்தி ஆகணும். மேலும் வந்து இந்த உலக அமைதிக்காகவும் இல்லையா, கிருஷ்ண உணர்வு நிலையில் செயல்களில் ஈடுபடுவதும் ஆகும். எல்லாமே காட் சென்ட்ரிக்கா இருந்து கொண்டு அனைத்து செயல்களுமே நாம் அவ்வாறு இட்டு செல்றது. அசுரர்கள் இப்படிப்பட்ட செயலை விரும்புவது கிடையாது. ஏன்னா அவர்கள் பகவான் வந்து தனக்கு காம்படிஷன் நினைக்கக்கூடியவர்கள். அவரை வந்து தன்னுடைய நிலையோட வந்து ஒப்பிடுபவர்கள். சோ நாம் யாருமே வந்து பகவானுக்கு சமமே கிடையாது என்பதை நாம படிச்சுட்டே வரோம். அது உண்மையும் கூட. நம்மள படைத்தவர்களோட வந்து நாம என்றைக்கும் சமம் ஆக முடியாது. பௌதிக கண்ணோட்டத்திலேயே கூட நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் என்றைக்குமே சமம் ஆக முடியாது. அவர்களுடைய ஸ்தானம் அது அவர்களுடைய ஸ்தானம் தான் இல்லையா. அந்த ஸ்தானத்தை நாம வந்து என்றைக்கும் நிரப்பவும் முடியாது, அதற்கு சமமாக நாம ஆகிவிட்டோம் என்று என்றைக்கும் எண்ணவும் முடியாது. சோ பௌதிக கண்ணோட்டத்திலேயே நமக்கு இவ்வளவு இருக்கும் பொழுது நம்ம எல்லாரையுமே இந்த ஜென்மத்துல நமக்கு தாய் தந்தையர் கொடுத்தார், நமக்கு பிள்ளைகளை கொடுத்தார். அத்தகைய ஒரு தந்தையுடைய ஸ்தானம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நாம கண்டிப்பாக உணர வேண்டும். சோ அசுரர்கள் இப்படிப்பட்ட செயலை விரும்புவது கிடையாது. அவர்கள் எப்பொழுதும் பகவானிடம் மற்றும் அவருடைய பக்தர்களிடம் பொறாமை கொண்டவர்கள் இல்லையா, என்வியஸ் பீப்புள் அவர்கள். சோ அதனால கோயிலுக்கு சென்று வழிபடுதல் கூடாது, ஆனால் புலன்களின் திருப்திக்காக ஜட உலக முன்னேற்றங்களை உருவாக்குதல் என்ற அவர்களின் பிரச்சாரம் எப்பொழுது நடைமுறையில் இருக்கின்றது. இப்போ இருக்கிறது மெஜாரிட்டி பக்தியை வந்து அட்லீஸ்ட் இந்த கொரோனா வந்த பிறகு ஓரளவுக்கு பக்தியினுடைய முக்கியத்துவத்தை பற்றியாவது அறியத்துக்கு வந்து இந்த ஜனங்க வந்து முயற்சி செய்திருக்காங்க.
அதை நம்ம கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணணும் இல்லையா? ஆனா அந்த முயற்சியை வந்து முயற்சியோட விட்டுறக்கூடாது. அது அப்படியே வந்து மேலும் மேலும் முன்னேறி பயிற்சி என்ற நிலைக்கு நாம எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்முடைய வருங்கால சந்ததியர்களும் கூட நம்மளை பார்த்து நிறைய கத்துக்குவாங்க. எப்பவுமே நம்ம வெறுமனே ஏதாவது கற்பனையில வந்து நம்ம நினைக்கவே வேண்டாம். எல்லாமே பிராக்டிக்கலா பார்க்கணும். யாராவது ஒரு ஜாதகத்தை சொன்னாலும் கூட அது ஒரு கைடன்ஸ் தான் நமக்கு இல்லையா? 100% அப்படியே பர்ஃபெக்டா நடந்துடணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதை கைடன்ஸா எடுத்துட்டு நாம் அந்த வழி செல்லும் பொழுது கண்டிப்பாக நன்மையான காரியங்கள் நடக்கும். அதாவது நன்மை என்பது பௌதிக நன்மையை விட ஆன்மீகத்தில் நமக்கு நன்மை என்ன என்பதை நாம யோசிக்கணும் இல்லையா? இந்த செயல் செய்யும் பொழுது ஆன்மீகத்தில் நம்ம தவறி விழுவோமா விழ மாட்டோமா அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் அலசி ஆராயணும். இது யாருக்கு என்ன பாதிப்பை விளைவிக்கும் என்பதையும் வந்து நாம கண்டிப்பா யோசிக்க வேண்டும். சோ ஆனா இந்த அசுரத்தன்மை உடையவர்கள் இதை பற்றி எல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. வெறுமனே பௌதிக கண்ணோட்டத்தில் தான் அனைத்து செயல்பாடுகளையும் அவர்கள் செய்வார்கள். சோ மேலும் அசுரனான இரண்யாக்ஷன் பகவானை நேருக்கு நேர் பார்த்தவுடன் தன் சக்தி வாய்ந்த கதையினால் பரமபுருஷ பகவானை கொல்வதன் மூலம் ஒரு நிரந்தர பெர்மனன்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சொல்யூஷன் இல்லையா, காண விரும்பினான். அவனுடைய எண்ண ஓட்டம் அதுதான். உண்மையிலே அவனே மரணிக்க போகின்றான் என்ற யூகம் வந்து அவனுக்கு தெரியவே தெரியாது. யார் ஒருவர் தன்னுடைய நிலை வந்து உயர்வானது, தான் அனைத்தையுமே வந்து வென்று காட்டக்கூடியவர் என்ற அந்த அகந்தை கொண்டிருக்கின்றோமோ கண்டிப்பாக அத்தகையவர்களுடைய செயல்கள் எதுவுமே முன்னேற்ற பாதையை வந்து அமைத்து கொடுப்பது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் வந்து நம்மளை வந்து செயல்படுத்துகிறார் என்பதை வந்து நாம உணர்ந்து நாம வெறுமனே முயற்சி செய்யலாம். முடிவு பகவானின் பாதங்களில் யார் ஒருத்தர் நிரப்புகிறார்களோ அவர்களே வந்து தூய பக்தர்கள் ஆகிறார்கள். இங்கே நம்ம 2 விதமான நிலைகளை பார்க்கிறோம். ஒன்று அசுரனுடைய இயல்பு, இன்னொன்று ஒரு புறம் பக்தர்கள் பகவானுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டு. சோ அதனால உடல் உறுப்புகளுக்கு சக்தி தரும் பிறப்பிடமாக வயிறு உள்ளது போல் நம்ம உணவு ஏற்றுக்கொண்டால்தான் இந்த உடல் பாகங்களுக்கு வந்து இந்த உணவு ஜீரணித்த பிறகு அந்த சக்தியை வந்து இந்த உடல் முழுவதுமே அது வந்து டிரான்ஸ்போர்ட் இல்லையா? இந்த வெயின்ஸ் மூலியமா இல்லையா, இங்க இருக்கக்கூடிய நர நாடிகள் மூலியமாக இந்த சக்தியை வந்து இந்த உடல் முழுவதுமே அது பரவ செய்கின்றது இல்லையா? அது போல வயிற்றுல தான் நம்ம உணவு கொடுக்குறோம். ஆனா உணவு செரிமானமாகி அதனுடைய அது ஆற்றலாக உருவாகி இந்த உடல் முழுவதுமே வந்து இரத்த நாளங்கள், அதுக்கப்புறம் வந்து there are veins also இல்லையா, அதன் மூலியமாக வந்து எல்லாமே வந்து பரவிக்கின்றது. சோ தரும் மூலப்பிறப்பிடமாக பகவான், அந்த வயிறு எவ்வாறு இம்பார்ட்டன்ட்டோ அது போல மெயின் பகவானிடத்திலிருந்து தான் நமக்கு அந்த ஆற்றலும் பிறக்கின்றது. சோ எனவே உடல் உறுப்புகளை திருப்தி செய்வதற்கு வயிற்று உணவு அளிப்பது போல கிருஷ்ணரை பற்றிய விழிப்புணர்வு அல்லது கிருஷ்ணரிடம் அன்பு கொள்வது எல்லாம் மகிழ்ச்சிக்குரிய காரணங்களை திருப்தி செய்யும் உயர்ந்த வழியாகும் இல்லையா? பகவானுக்கு வந்து நித்திய தொண்டு புரிவதும் அவர் மீது பிரேமையை வளர்த்து கொள்வதுமே எவ்வாறு நம்ம வயிற்றுக்கு வந்து உணவு வழங்குகிறோமோ அத்தகைய செயலாக இந்த பக்தியையும் மேலும் வந்து நம் பக்தி மற்றும் அன்பு இந்த 2மே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் இந்த வேர் வந்து பகவான் கண்காணிக்கப்பட்டால், அதாவது இந்த மரம் இருக்கின்றது என்றால் அதன வேறாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன். அந்த வேரைதான் நம்ம வந்து எப்பொழுதுமே வேருக்குத்தான் நம்ம வந்து நம்முடைய சேவையை செய்யணும். நீர் கூட நம்ம எதுக்கு ஊற்றுகின்றோம்? வேருக்குத்தான் ஊற்றுகின்றோம். வேரில் வந்து நீர் வந்து அதாவது இழுத்து கொண்டு அது என்ன செய்கின்றது? இந்த மரம் முழுவதுமே அது வந்து சப்ளை செய்யறது இல்லையா? நம்ம இலைதழைக்கு மட்டுமே நம்ம வந்து கிளைகளுக்கு நாம் நீர் ஊற்றினால் அதனால் எந்த பிரயோஜனமே கிடையாது. அவ்வளவுதான். சோ அதாவது நம்ம கிளீன் பண்ற மாதிரிதான் இருக்கும். இலைகளுக்கும் கிளைகளுக்கும் நாம் நீர் ஊற்றினால் நாம் ஏதோ சுத்திகரிக்கக்கூடிய செயல்தான் ஈடுபட்டிருக்கின்ற வழிய உண்மையிலே அதற்கு உணவு என்பது நாம வழங்கவில்லை. சோ பகவானின் பக்தர்களின் செயல்பாடுகள் தானாகவே நின்றுவிடும். அவ்வாறு நம்ம கண் காணிக்கப்படாவிடால் தீயோன் இந்த மூல வேருடன் அழிக்க விரும்பினான். ஏனென்றால் இந்த வேர் பகவான் கண்காணிக்கப்பட்டால் பகவானின் பக்தர்கள் செயல் தானாகவே நின்றுவிடும். அதை வந்து அவன் கண்காணிக்கப்பட்டால் அதை வந்து அவன் இலக்காக வைத்து அதை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவன் வந்து ஸ்ட்ராங்கா அவன் கன்விக்ஷன் வச்சுட்டு அதனால இனிமே அந்த வேர் இல்லைன்னா இந்த ரிஷி முனிகள் யாருமே கிடையாது இல்லையா? அவர்களுடைய சேவைகளுமே வந்து தானாகவே நின்றுவிடும் என்பது அவர்களுடைய கூற்று, அசுரனுடைய கூற்று. அசுரன் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்
மிகவும் திருப்தி அடைவான். அதனால அவனுக்கு எதிரில் இருக்கக்கூடிய தேவர்கள் இல்லையா மற்றும் பக்தர்கள் யாராக இருந்தாலுமே பகவானை அவன் வந்து கொன்றுவிட்டால் இவர்கள் அனைவருமே கதியற்று போவார்கள் என்பது அவனுடைய உணர்தல் இந்த இடத்துல எடுத்துற. மேலும் தன்னுடைய இனத்தவர்கள் வந்து திருப்தி கொள்வார்கள் என்ற எண்ணமும் அவனுக்கு உண்டு. அசுரர்கள் தங்களின் மனநிறைவுக்காக எப்பொழுதும் பல பகவானற்ற சமுதாயத்தை கொள்வதில் வந்து ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அவர்களே வந்து கடவுளாக அனைவரும் வழிபட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உண்டு அவர்களுக்கு. ஸ்ரீதர சுவாமியின் கூற்றுப்படி பரமபுருஷ பகவானால் அசுரின் கதாயுதம் பறிக்கப்பட்டால் அனுபவமற்ற பக்தர்கள் மட்டுமல்ல, பழைய அறிவு கூர்மையுடைய பக்தர்கள் மிகவும் திருப்தி அடையார்கள் என்று இந்த பதம் பொருள் கூறுகிறது. எஸ், அவனுடைய கதையை வந்து பகவான் வந்து அதாவது அவன்கிட்ட இருந்து அதை வந்து கவர்ந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கலி இந்த பிரபஞ்சத்துல கனிஷ்ட அதிகாரி நிலையா இருக்கட்டும், மத்தியம அதிகாரி நிலையா இருக்கட்டும், இல்லை வந்து உத்தம அதிகாரி நிலையா இருக்கட்டும், அவர்கள் அனைவருமே திருப்தி கொள்வார்கள் என்று ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் யாருடைய வியாக்கியானத்தை மேற்கோள் காட்டி ஸ்ரீதர் சுவாமிகளுடைய வியாக்கியானத்தை வந்து மேற்கோள் காட்டி இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கிறார். எஸ், பதம் 6 விஜயகுமாரி மாதாஜி. சாதும்யமாரோ தோமரை தம்ஷ்டராக்ரகாமா காமுபலக்ஷ்ய பீதாம் தோதம் மிருதன்னிகராத் அம்பு மத்யாத் ரிஹாஹதீகக ரேணுயர்யதே பாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாம் தும்யமாரோ ரிதுக்ருத்த தோமைர தம் ஸ்டோக்ர காம் காமு பலஷ்ய பீதாம் தோதம் ருத்ரின்காத் அம்பு மத்யாத் கிரஹா ஹதி ஹ சக ரேணுர்யதேபஹ. ச அவர் துத்தியமான வேதனைப்பட்டு அரி எதிரியால் துருக்த தீய வார்த்தைகளால் தோமரை ஆயுதங்களால் தம்ஸ்ட்ராக்ட்ரா அவருடைய கொம்புகளின் முனையில் காம் அமைத்து கொண்டு காம் இந்த பூமி உபலட்சிய பார்த்து கொண்டு பீதாம் அச்சமடைந்து தோதம் வலி மிஷ்ட தாங்கிக் கொண்டு நிரகாத் அவர் வெளியில் வந்தார். அம்பு மத்தியாத் நீரின் நடுவிலிருந்து கிரகா முதலையால் ஆகதா தாக்கப்பட்டு சகரேனு பெண் யானையுடன் யதா போல இபக ஒரு யானை. மொழிபெயர்ப்பு. அசுரனின் அம்பு போல் தைக்கும் தீய சொற்களால் பகவான் வேதனைப்பட்ட போதிலும் அந்த வேதனையை தாங்கிக் கொண்டார். ஆனால் அவருடைய கொம்புகளின் நுனியில் இருந்த பூமி அச்சப்படுவதை கண்டு ஒரு ஆண் யானை தன் பெண் யானையுடன் ஒரு முதலையால் தாக்கப்படும் பொழுது எவ்வாறு வீறிட்டு கொண்டு எழுமோ அதுபோல அவர் நீரிலிருந்து எழும்பினார். பொருளுரை. மாயாவாத தத்துவவாதியால் பகவானுக்கு உணர்வுகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ள இயலாது. பகவான் யாரேனும் அவரை வழிபடும் போது திருப்தி அடைவார். அதுபோல யாரேனும் பகவானை இகழ்ந்துரைத்தாலோ அல்லது அவரை தீய பெயர்களால் அழைத்தாலோ பகவான் அதிருப்தி அடைவார். பரமபுருஷ பகவான் தீயோர்களான மாயாவாத தத்துவவாதிகளால் இகழப்படுகிறார். அவர்கள் பகவானுக்கு தலை இல்லை, வடிவமில்லை, வாழும் தன்மை இல்லை, கால்கள் இல்லை, கைகளோ அல்லது பிற உடல் உறுப்புகளோ இல்லை என்கிறார்கள். அத்தோடு மட்டுமன்றி அவர்கள் பகவான் இறந்தவர் அல்லது முடமானவர் என்கின்றனர். பரமபுருஷ பகவானை பற்றிய இந்த எல்லா தவறான கருத்துக்களும் அவருக்கு அதிருப்தியை தரும் மூலமாகும். அவர் இத்தகைய நாத்திக வருணைகளால் எப்போதும் மகிழ்வதில்லை. இந்த விஷயத்தில் தீயோர்களின் துளைத்தெடுக்கும் சொற்களால் பகவான் வருத்தப்பட்டாலும் அவருடைய பக்தர்களாகிய தேவர்களின் திருப்திக்காக அவர் பூமியை இடரிலிருந்து நீக்கினார். பகவானும் நம்மை போன்றே மென்மையான உணர்ச்சி மிக்கவர் என்பது முடிவு. அவர் நம்முடைய வழிபாட்டால் திருப்தி அடைகிறார். அவருக்கு எதிரான நம்முடைய கொடிய வார்த்தைகளால் அதிருப்தி அடைகிறார். அவருடைய பக்தர்களுக்கும் பாதுகாப்பு தருவதற்காக அவர் நாத்திகர்களின் அவமதிப்பு மிக்க வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள எப்போதும் தயாராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல சாராம்சம் என்னன்னா, ஒருவன் வந்து எவ்வாறு கடவுளை வந்து உணர்கின்றான்.
சோ அவனுக்கும் அந்த அதாவது கடவுள் என்ற நிலையில் இருக்கிறவனுக்கு இருக்கக்கூடிய பந்தத்தை இல்லையா, சம்பந்தம் எவ்வாறு இருக்கின்றது, அவன் எவ்வாறு அவரை வந்து வழிபடுகின்றான், அதுதான் அபிதயா இல்லையா. அடுத்து அதனால விளையக்கூடிய பிரயோஜனம் அவுட்கம் என்ன என்பதும் அதற்கேற்ற பலன்களை பகவான் வழங்குவது. இந்த 3 நிலைகள் தான் நம்ம பகவானோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. இந்த இடத்துல பகவான் அதாவது அபிதய பற்றி தான் சொல்லப்பட்டது. சம்பந்தம் இருந்த பிறகுதான் நமக்கு அபிதயமே வரும். தூய பக்தருக்கு வந்து ஸ்ட்ராங்லி எஸ்டாப்ளிஷ்ட் இல்லையா. அதே நாத்திக தன்மை இருப்பவங்களுக்கு வந்து பகவானோட சம்பந்தம் இருப்பது கிடையாது அவங்களுடைய திருஷ்டியில இருந்து. ஆனா உண்மையிலே பகவான் அவர்களுக்கும் நீங்கப்படுவது கிடையாது. அவர்களையும் இயக்கி கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் தான். சோ அவர்களுடைய நம்பிக்கை இல்லையா. சோ இந்த அசுரர்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும், பகவானை வந்து நித்திய புருஷராக அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவருடைய ரூபம் வந்து அத்வைதம் அனந்த ரூபம் என்பதும் அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்களும் பகவான் வந்து நம்மளை போல ஒரு பௌதீக உடலை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். அதனால அவர்களை சுலபமாக, பௌதீக உடல் எப்பொழுதுமே அழியக்கூடியதுதான் இல்லையா. அது மாதிரி பகவானுடைய உடலும் வந்து அழியக்கூடியது என்பதுதான் அவருடைய கருத்து. அவருடைய ரூபமும் மாயை என்று சொல்பவர்கள் மாயாவாதிகள், அது இன்னொரு புறம். இவர்கள் அட்லீஸ்ட் வந்து நம்மள மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா மாயாவாதிகள் அப்படி கிடையாது, மாயை என்றே கொள்கிறார்கள் அவர்கள். சோ அது இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா. சோ இந்த மாதிரி தாத்பரியங்களை மட்டும்தான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்க உரையில வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாம் இந்த ஸ்லோகத்துக்குள்ள செல்லலாம். சா தும்யமாரோ ரிது கிருத தோமரை தம்ஷ்ட்ராக்ர காமோபலக்ஷ்ய பீதாம் தோதம் ஹிருதின் நிகராத் அம்புமத்யாத் கிருஹாஹதி சக ரேணுயர்யதேபஹ. சா அவர் துக்கியமானா வேதனைப்பட்டு அரிது எதிரியாய் துருக்கத அதாவது தீய வார்த்தைகளால், இரண்யாக்ஷனுடைய தீய வார்த்தைகளால், தோமரை ஆயுதங்களால், தம்ஷ்ராக்க அவருடைய கொம்புகளின் முனையில், காம் அமைத்து கொண்டு, காம் இந்த பூமி, உபலக்ஷய பார்த்து கொண்டு, பீதாம் அச்சமடைந்து, தோதம் வலி, மிருஷந்த தாங்கிக் கொண்டு, நிரகார் அவர் வெளியில் வந்தார். அம்பு மத்யாத் நீரின் நடுவிலிருந்து, கிரஹா முதலையால், ஆதக தாக்கப்பட்டு, சகரேன பெண் யானையுடன், யதா போல், இபக ஒரு யானை. சோ அசுரன் வந்து அம்பு போல தைக்கும் தீய வார்த்தைகளால் பகவானை வந்து அவன் நிந்தித்தான் இல்லையா. வேதனை அது அவருக்கு வேதனை ஆக இருந்தாலும் பகவான் அந்த வேதனையை வந்து தாங்கிக் கொண்டார். He accepted actually. ஆனால் அவருடைய கொம்புகள் 2 கொம்புகளுக்கு மத்தியில வந்து பூமியை வந்து தாங்கினார். நுனியில் இருந்த பூமி அச்சப்படுவதை கண்டு பயம், மீண்டும் தவறி விழுந்து விடுவோமோ இல்லையா. சோ பகவானுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ற ஒரு அச்சம் என்பது இருக்கின்றது. சோ ஆனால் இந்த ஒரு ஆணை தன் பெண் யானையுடன் ஒரு முதலையால் தாக்கப்படும் பொழுது எவ்வாறு வீறிட்டு கொண்டு எழுமோ அந்த சப்தத்தோட இல்லையா, அதே மாதிரி பகவானும் நீருக்குள்ள வந்து அந்த பூமியை தாங்கிக் கொண்டு இந்த நீரிலிருந்து, கர்ப்போதகம் என்னும் நீரிலிருந்து அவரும் எழுந்தார் அப்படிங்கிறதையும் இந்த பதம் வந்து விளக்குகிறது. மாயாவாத தத்துவவாதிகளால் பகவானுக்கு உணர்வுகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ள இயலாது. அவர்கள் முதலில் ரூபத்தையே வந்து மாயை என்று கருதுவதால் அதனால அந்த இடத்துல வலி, அதாவது வேதனை என்பதை பற்றி உணர முடியாது. அவருக்கும் அந்த ஃபீலிங்ஸ், நமக்கு எல்லாமே இந்த பண்புகள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து தோன்றியதுதான் இல்லையா. அவருக்கு இருப்பதால் அவருக்கு ஆசை என்பது இருந்ததால் நமக்கும் ஆசை என்பது இருந்தது. ஆனால் அவர் அதை பக்குவமாக மாற்றிக்கொண்டார். நாம தான் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளாம தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். சோ பகவான் யாரேனும் அவரை வழிபடும் பொழுது பரம திருப்தி கொள்கிறார். அதை யாராவது நிந்தித்தால் அதுவும் அவருக்கு ஒரு வேதனை, அந்த க்ஷணத்துல அவருக்கு ஒரு வேதனை தான் இல்லையா. சோ ஏனென்றால் அத்தகைய ஜீவனுடைய வாழ்நிலையும் எவ்வாறு அமையப்பெறும் இல்லையா. அவன் செய்யக்கூடிய அந்த பாவ கர்மங்களுடைய விளைவுகள் அவன் எத்தகைய பிறவியை அடைவான். இஸ் அ கம்பேஷனேட். நமக்கு கூட கருணை இருக்குன்னா பகவான் வந்து அவருக்கு கருணை இருப்பதால் தான் நமக்கு எல்லாருக்கும் கருணை உள்ளம் உண்டு. அதனால் பக்தனால மட்டும்தான் அதை முழுமையாக அதை வெளிப்படுத்த முடியும்.
அதாவது கருணை உள்ளம் என்பது இருப்பது பக்தனுக்கு தான் மேன்மையாக இருக்கும். சோ அவனால வந்து அடுத்தவர்களுக்கு நன்மையை வழங்கக்கூடிய அந்த செயலில் அவனுக்கு ஈடுபடக்கூடிய பக்குவத்தையும் வந்து வழங்குகிறது. யாரேனும் பகவானை இகழ்ந்துரைத்தாலோ அல்லது அவரை தீய சொற்பெயர்களால் அழைத்தாலோ பகவான் வந்து அதிருப்தி அடைவார். ஆனால் தீயோர்களான மாயவத தத்துவாதிகளில் இகழப்படுகிறார். அவர்கள் பகவானுக்கு ரூபம் இல்லை என்ற இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கிறார்கள். ஒவ்வொரு கால்கள் இல்லை, கைகள் இல்லை, இந்த மாதிரி எல்லாமே அவருக்கு ஒரு வடிவமே கிடையாது என்பது அவர்களுடைய கூற்று. சோ அவர்கள் பகவான் இறந்தவர் அல்லது முடமானவர்கள் என்றும் வந்து ஏன்னா அவர்களுடைய கருத்துக்கள் அனைத்துமே மாயையோட மட்டுமே சம்பந்தப்பட்டிருக்கிறது. சோ பரமபுருஷ பகவானை பற்றி இந்த எல்லா தவறான கருத்துக்களுக்கு அவர்கள் அதிருப்தி தரும் மூலமாக அவர் இத்தகைய நாத்திக வர்ணனைகளால் எப்பொழுதும் மகிழ்வது கிடையாது. சோ இந்த விஷயத்தில் தீயோர்களின் துளை தொடுக்கும் சொற்களால் பகவான் வருத்தப்பட்டாலும் என்ன முந்தைய பதங்கள்ல வந்து இரண்யாட்சனுடைய வார்த்தைகளை எல்லாம் நாம பார்த்தோம் இல்லையா? 2 ஸ்லோகங்கள்ல அவருடைய பக்தர்களாகிய தேவர்களின் திருப்திக்காக அவர் பூமியை இடரிலிருந்து நீக்கினார். ஸோ பிரம்மருடைய சுவாசத்திலிருந்து வந்த அந்த வாராகர் வந்து இப்படி பெருசாகி அதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அவருக்கு எதிரான நம்முடைய கொடிய வார்த்தைகளால் அதிருப்தி அடைந்தார். சோ அவருடைய பக்தர்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காக அவர் நாத்திகர்களின் அவமதிப்பு வார்த்தைகளை வந்து தாங்கிக் கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார் இல்லையா? அதுதான் வந்து தட் இஸ் அ டாலரன்ஸ். ஸோ அனைத்திற்கும் வந்து எக்ஸாம்பிள் உதாரணமாக யாரை சொல்லணும்னா எல்லாம் வல்ல இறைவன். அவர்கிட்ட இருக்கக்கூடிய சில குவாலிட்டிஸ் தான் எல்லாமே நம்ம கிட்ட கிடையாது. ஆனா மெயினா இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் புத்தி இல்லையா, இது எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்துதான் நமக்கு வருகின்றது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் பிரேம மாதாஜி நீங்க வாசிங்க. தம் நிஹர்ஷ் சரந்தம் நிஹரந்தம் சலிலிதானு நிருதோ ஹிரண்யகேசாத்ரிவிதம் யதா ஜஷஹ கராலதம் ஸ்ரேஷ்டோ சனி நிவஸ்னோ பிரவீத் கதா ஹரியாம் கிம் வசதாம் விகர்ஹிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தம் நிகசரந்தம் சலிலாதனுக்ரதோ ஹிரண்யகேசாத்விரதம் யதா ஜஷஹ கராலதம்ஷ்ரோ சனி நிஸ்வனோ அப்ரவீத் கதஹ்ரியாம் கிம் தஸ்தாம் விகர்ஹிதம். தம் அவரை நிகசரந்தம் வெளியில் வந்து சலீலா நீரிலிருந்து அனுத்ருத துரத்தி ஹிரண்யகேசா தங்க முடிக்கொண்டு வீரதம் யானை யதா போல ஜஷ முதலை கரால தம்ஷ்ரா பயம் தரத்தக்க பற்கள் கொண்டு அசனி நிஸ்வன இடி போல் முழங்கி அப்ரவி அவன் கூறினான் கதக்ரியாம் வெட்கமில்லாதவர்களுக்கு கிம் என்ன தூ உண்மையில் அசதாம் ஈனர்களுக்கு விகர்ஹிதம் அவதூறு சொல்லல். மொழிபெயர்ப்பு. தங்கமயமான முடியை கொண்ட தலையும் பயம் தரும் கொம்புகளும் உடைய அசுரன் முதலை யானையை துரத்துவது போல நீரிலிருந்து எழும் பகவானை துரத்தினான். இடி போல் முழங்கிக் கொண்டு அவன் கூறினான், அரைக்கூவல் விடுக்கின்ற எதிரியின் முன்னால் இருந்து ஓட உனக்கு வெட்கமாக இல்லையா? வெட்கமற்ற உயிரினங்களுக்கு பழி என்று எதுவும் கிடையாது. பொருளுரை. பகவான் பூமியை தன் கரங்களில் எடுத்துக்கொண்டு அதை விடுபட்டதற்காக நீரில் இருந்து வெளியில் வந்த பொழுது அசுரன் அவரை அவமதிப்பு மிக்க சொற்களால் கேலி செய்தான். ஆனால் பகவான் தன் கடமையை உணர்ந்தவராதலின் இதை குறித்து கவலைப்படவில்லை. கடமை உணர்வுக்கு மிக்கவருக்கு பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. அதுபோல சக்தி உள்ளவர்கள் எதிரியின் கேலிக்கோ அல்லது இரக்கமற்ற சொற்களுக்கோ அச்சம் ஏற்படுவதில்லை. பகவான் யாரிடமும் பயப்படுவதற்கு ஏதுமில்லை. ஆயினும் அவர் அவருடைய எதிரியை புறக்கணிப்பதன் மூலம் கருணை காட்டினார். அவர் வெளிப்படையாக அரைக்கூவிலிருந்து விலகி விட்டாலும் அது பூமியை பேரிடரிலிருந்து காப்பதற்காக அவர் ஹிரண்யாட்சனின் கேலி மிகுந்த சொற்களை பொறுத்து கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அல்டிமேட் கோல், அவர் ஏதோ ஒரு செயலில் ஈடுபட்டார். பூமியை வந்து அந்த கர்ப்போதக நீரில் இருந்து ரட்சிப்பதற்காக அந்த செயலில் ஈடுபட்டிருந்தார்.
சோ அந்த சமயத்தில் ஹிரண்யாட்சனுடைய இந்த உரையாடலை தான் நாம பார்க்கின்றோம். சோ மேலும் அந்த நீரிலிருந்து பகவான் வந்து எவ்வாறு ஒரு ஆண் பெண் யானை வந்து முதலையினுடைய சிக்கி கொண்டால் எவ்வாறு வெளிப்படுவார்களோ அத்தகைய சப்தத்தோட அவர் வந்து அந்த கர்ப்போதகம் நீரிலிருந்து பூமியை தாங்கி கொண்டு மேல் எழுகிறார். அதுதான் போன அதாவது அத்தியாயன்ற பதத்தினுடைய விளக்க உரையில சம்மரி. இப்ப அதனுடைய கண்டினியூவேஷனை நாம் இப்ப 7வது பதத்தை பார்க்கிறோம். மாதாஜி, அது வந்து அழகான ஒரு ஓமை மாதாஜி. உண்மையிலேயே பூமாதேவி அவருடைய மனைவி தானே? ஆமா, பூதேவி. அது ஆண் யானை பெண் யானைன்னு அவர் வந்து ஓமானம் அழகா கொடுத்திருக்கிறாரு அதுல. எஸ் எஸ் அழக. தம் நிஹ சரந்தம் சலிதா சாலிலாது நுத்ருதோ ஹிரண்யகேசா திரவிதம் யதா ஜஷாஹ சரலாதம் ஸ்ரோசனி நிவஸ்மனோ பிரவீத் கதா ஹிரியாம் கிம் வசதாம் விகர்ஹிதம் தம் அவரை நிஹ சரந்தம் வெளியில் வந்து சாலிலாத் நீரிலிருந்து அனுத்ருத துரத்தி ஹிரண்ய கேஷா தங்க முடி கொண்டு ஹிரண்ய கேஷா என்றால் தலை, அதாவது கேசம் என்று சொல்லுவோம். ஹிரண்ய என்றால் தங்கம். சோ திரிவிதம் யானை, யதா போல், ஜல முதலை, கரலா தம்ஷ்ரா அதாவது பயம் தரக்கூடிய பயங்கரமான பற்களை கொண்டு, அசனி நிஸ்வனக இடி போல் முழங்கி, அப்ரவீத் அவன் கூறினான், கதஸ்ரியாம் வெட்கம் இல்லாதவர்களுக்கு, கிம் என்ன, து உண்மையானால், அசதாம் ஈனர்களுக்கு, விகர்ஹிதம் அவதூறு சொல்லல். சோ ஹிரண்யாட்சனுடைய அஜ்ஞானத்தை பற்றி நம்ம இந்த இடத்துல ரொம்ப அழகாக உத்தரிக்கப்பட்டிருக்கிறது. தங்கமான முடியை கொண்ட தலையையும் பயம் தரும் கொம்புகளை உடைய அசுரன் முதலை யானையை துரத்துவது போல, ஒரு முதலை வந்து யானையை துரத்துனா எப்படி இருக்குமோ, இங்க பகவான் யானைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது, முதலை வந்து அசுரனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ நீரிலிருந்து எழும் பகவானை வந்து அவன் துரத்த ஆரம்பித்தான். இது போல முழங்கி கொண்டு அவன் வந்து பின்வருமாறு பேசலானான். அறைகூவல் விடுக்கின்ற எதிரியின் முன்னால் இருந்து ஓட உனக்கு வெட்கமாக இல்லை? இது சமயோஜித புத்தி இல்லையா? பகவான் எந்த சூழ்நிலையில் எந்த செயல்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து செய்யக்கூடியவர். இதே மாதிரி சுச்சுவேஷன் தான் மகாபாரத போர்லயுமே இருந்தது இல்லையா? ஜராசந்தனுடைய வதத்தின் பொழுது அந்த கடைசியில வந்து பீமனுக்கு அவர் ஒரு சூஷமமாக இல்லையா ஒரு குச்சியை எடுத்து அதை வந்து பிரித்து வெவ்வேறு திசைகளில் வந்து எரிந்த பிறகு பீமன் அதை உணர்ந்துதான் அந்த ஜராசந்தனுடைய உடலை வந்து அதாவது ஆப்போசிட் டைரக்ஷன்ல வீசினான். அதனால அது ரெண்டும் இணையாமல் போகவே அவன் வந்து மரணத்தை வந்து அவன் ஸ்வீகரித்தான். சோ அது போல இதே போல இன்னொரு இன்சிடென்ட்டும் இருக்கு. காளியவான் வந்து அவனை வந்து அலைக்கழித்து இல்லையா, அடுத்து இவர் யார் அந்த முனிவர் வந்து அவர் எழுந்த உடனே அவருடைய முச்சுக்கொண்ட சோ அவரிடத்தில் அழைத்து சென்று சோ கண்ணனை தேடிக்கொண்டு வரும் பொழுது இந்த காளியவான் வந்து அங்கே கண்ணன் தான் படுத்திருக்கார் அப்படிங்கிறது, அதாவது எல்லாம் வல்ல இறைவன் தான் வந்து அந்த போர்த்தி கொண்டு படுத்திருக்கார் என்று எண்ணிக்கொண்டு காலால் எட்டி உதைத்த பொழுது அந்த முச்சுக்குண்டர் எழுந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு இது என்னன்னாக்க, முதலில் அவர் சயனித்து அவர் சயனின் கிடையாது, அது ஆக்சுவலி தபஸ். அந்த தபஸில் இருக்கும் பொழுது அவர் முதலில் அவர் கண்ணை திறந்து யார் முதலில் நோக்குகிறார்களோ அவர்கள் வந்து பசமாக வேண்டியதுதான். சோ அத்தகைய எல்லாவற்றிற்குமே காரணம் உண்டு. பகவான் ஒரு செயலுக்குமே அனைத்துக்குமே காரணங்கள் உண்டு. இங்கே ஹிரண்யாட்சனுடைய அறைகூவலை வந்து பகவான் ஏற்று அவனுக்கு வந்து அலைக்கழிக்கின்றார். சோ இருந்தும் கூட உனக்கு ஆனாலும் அவன் ப்ரொவோக் பண்ண ஆரம்பிக்கிறான். சோ நம்மளை யாராவது தூண்டி விட்டா நம்ம என்ன ஆகும், டக்குன்னு நம்ம பேசிட்டு அந்த சூழ்நிலையே வந்து ரொம்ப மோசமான ஒரு இதுக்கு எடுத்துட்டு வந்துரும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. இஸ் அபார்ட் ஃப்ரம் எவ்ரிதிங். அதனால அவர் அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அமைத்து அவருடைய செயல்களை எல்லாம் பக்குவப்படுத்தக்கூடிய தன்மை.
இந்த இடத்துல அவன் வந்து பயந்து ஓடுறார் பகவான் என்று அவன் நினைக்கின்றான். ஆனால் பூமியை அவர் முதலில் ரட்சிக்க வேண்டும். சோ வெட்கமற்ற உயிரினங்களுக்கு பழி என்பது எதுவுமே கிடையாது அப்படின்னா பகவான் அந்த அளவுக்கு வெட்கமற்றவர், அவர் வந்து போர்க்கொள்ள திறனற்றவர் அப்படிங்கிறதுலாம் அவனுடைய கருத்தாக இந்த இடத்துல வெளிப்படுத்தப்பட்டது. சோ பகவான் பூமியை தன் கரங்களில் ஏந்தி கொண்டு அதனை விடுவித்ததற்காக நீரிலிருந்து வெளியே வந்த பொழுது அசுரன் அவரை அவமதிப்பு மிக்க சொற்களால் வந்து கேலி செய்தான். ஆனால் பகவான் தன் கடமை உணர்ந்தவராதலின் இதை குறித்து கவலைப்படவே இல்லை. எஸ், நம்மளை தூற்றுபவர்கள் தூற்றிக் கொண்டுதான் இருப்பவர்கள், போற்றுபவர்கள் போற்றிக் கொண்டுதான் இருப்பவர்கள். அதனால தூற்றினால் நம்ம அதை கொண்டு வருத்தப்படுவதையோ இல்லை போற்றினால் நம்ம அகம்பாவம் படுவதையோ நாம கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். என்ன நாம அப்பயும் இருமையில தான் இருக்கும்னு அர்த்தம். 2 விதமான நிலைகளை தான் நாம, ஒன்று இந்த பக்கம் இல்லைன்னா இன்னொரு பக்கம் அப்படிங்கிற ஒரு ஆலமரத்தினுடைய கிளைகள் எவ்வாறோ அது போன்ற ஒரு நிலையை தான் நம்ம வந்து அடைவோம். அதனால சோ யாருமே நம்மளை தூற்றினாலும் அதை வந்து பொறுத்து கொள்ள நம்ம வந்து கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம அதற்கு நாம பதிலுக்கு பதில் செய்யும் பொழுது அந்த கர்மத்தோட நாம வந்து இணைந்து விடுகின்றோம். அதனால யார் அவதூறு கூறினாலும் அவர்கள் கூறட்டும் அப்படின்றத வந்து விட்டுவிட வேண்டும். சோ கடமை உணர்வு மிக்கவர்க்கு பயப்படுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. பக்தியற்றவர்கள் நான் டிவோட்டிஸ்க்கு இருக்கக்கூடிய குறைபாடுலே முதலில் வந்து அந்த பயம்தான். என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோ, தன்னுடைய இந்த ஸ்தூல உடலினுடைய உணர்வில் இருந்து அவர்கள் வந்து அதை வந்து செயல்படுத்துகிறார்கள். சூக்ஷ்மத்தை உணர்ந்தவர்கள், ஆத்மாவை பற்றி உணர்ந்தவர்கள் அத்தகைய செயலில் கண்டிப்பாக அத்தகைய உணர்வு கொண்டு செயல்படவே மாட்டார்கள். சோ வி ஆர் சோல் அப்படிங்கிறது, நாம் எல்லாரும் ஒரு ஆத்மா, பகவானில் தோன்றிய பின்ன பகுதி, அவருக்கு திருத்தொண்டு புரிந்து அவருடைய நாட்டை அடைவதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதையும் அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். சோ மேலும் அது போல சக்தி உள்ளவர்கள் எதிரியின் கேலிக்கோ அல்லது இரக்கமற்ற சொற்களுக்கோ அச்சம் ஏற்படுவதே கிடையாது அவங்களுக்கு. சோ பகவான் யார்கிட்ட எமோஷனலா இருக்கும் இல்லையா, பிசிக்கல் அந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாம் இருக்கோ, இது எல்லாமே வந்து நமக்கு கண்டிப்பா இம்பாக்ட் ஆகும். பகவான் யாரிடமும் பயப்படுவதற்கு எதுவுமே கிடையாது அவருக்கு. ஆயினும் அவருடைய எதிரியை புறக்கணிப்பதன் மூலம் கருணை வந்து காட்டினார். அவனும் தவறு இழைக்க கூடாது என்பது அவருடைய கருத்து. சோ அவன் வெளிப்படையாக அரைகூவிலிருந்து விலகிவிட்டாலும் அந்த பூமியை போரிடுதலிருந்து காப்பதற்காக அவர் இரண்யாக்ஷனின் கேலி மிகுந்த சொற்களை வந்து பொறுத்து கொண்டார். எஸ், அவருடைய தலையாய கடமை அது பூமியை வந்து ரட்சிப்பதுதான். சோ பூமியை ரட்சிக்கிறது அந்த செயலில் அது முடிந்து விட்டால் இன்னும் அதை வந்து அந்த பாதுகாப்பாக எடுத்து செல்ல வேண்டும் இல்லையா, அந்த ஒரு நிலைதான் பகவானிடத்திலிருந்து. இவனுடைய அவதூறு சொற்களை எல்லாம் வந்து அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. He didn't put into this consideration. அதை வந்து அப்படியே இக்னோர் பண்ணிட்டார். நெக்ஸ்ட் கீதா மாதாஜி. சகாமுதஸ்யதாத் சலிலஸ்ய கோச்சரே வின்யஸ்ய தஸ்மா மததாத் சவசத்வம் அபிஷ்டுதோ விஸ்வ சுஜ பிரசூரனை பூயமானோ விபுதைஹி பஷ்யதோரே. ஹரே கிருஷ்ண மதஜி. சாமுதத்தா சத்விலஸ்யா கோசரே விநாஸ்யா தஸ்மாதஸ்யா மததத்சவ சத்வம் அபிஷித்தோ விஷ்லக்தா பிரஷுத்தர் பூர்வதோ விபத்தோ பஸ்யதோ துன்ரே. What of meaning? Sa Bhagavan, காம் பூமி, உசத்தாத் மேற்பரப்பில், சலித்யா நீரின் கோசரே அவரின் பார்வைக்குள், வினாசியா வித்தஸ்யா வைத்து, தஸ்யா பூமிக்கு, அததாத் அறிவித்தார், சுவா அவருடைய சொந்த, தத்துவம் வாழ்தல், அபிஷுத்தார் புகழ்ந்து, விஸ்வருஜார் பிரம்மாவினால் அண்டத்தின் படைப்பாளர், பிரசுத்தார் பூக்களால் அபூர்வமான திருப்தி அடைந்து, விபுத்தா தேவர்களால் பக்யத்தா பார்க்கும் போது, அரே எதிரி. பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். பகவான் பூமியை நீரின் மேற்பரப்பில்
தன்னுடைய பார்வைக்குள் வைத்து தன்னுடைய சக்தியை நீரின் மேல் மிதக்கும் சக்தியாக மாற்றி அவளுக்கு அதை கொடுத்தார். எதிரி பார்த்து கொண்டிருக்கும் போது அண்டத்தை படைப்பவர் ஆகிய பிரம்மா பகவானை போற்றினார். பற்றி தேவர்கள் அவர் மீது பூமாறி பொழிந்தார்கள். பொருளுரை: அசுரர்கள் பரமபுருஷ பகவான் பூமியை எவ்வாறு நீரில் மிதக்க விட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பகவானின் பக்தர்களுக்கு இது ஒரு அதிசயமான செயல் அல்ல. பூமி மட்டுமல்ல, ஆனால் பல பல லட்சக்கணக்கான கோள்களை காற்றில் மிதக்கின்றன. இந்த மிதக்கும் சக்தி பகவானால் அவைகளுக்கு வழங்கப்படுகிறது. இதுவிட முடிவான விளக்கம் இல்லை. ஜட உலகத்தவர் கோள்கள் மிதப்பது புவியீர்ப்பு விசையினால் எவ்வாறு விளக்க முடியும்? ஆனால் புவியீர்ப்பு விசை பரமபுருஷ பகவானின் கட்டுப்பாட்டில் பரமபுருஷ பகவானின் கட்டுப்பாட்டில் அல்லது வழிகாட்டுதலின் கீழ் இயங்குகிறது. பகவத்கீதையில் கற்று பகவானின் ஆற்றலை உறுதிப்படுத்துகிறது. அதாவது ஜட உலக சட்டங்கள் அல்லது இயற்கை விதிகள், கதிர்வன் மண்டத்தின் வளர்ச்சி, காப்பு, உற்பத்தி, படிப்படியான வளர்ச்சி எல்லாவற்றுக்கும் பின்னால் இறைவனின் வழிகாட்டுதல் இருக்கிறது. பிரம்மாவை தலைவராக கொண்ட தேவர்களால் மட்டுமே பகவானின் செயல்பாடுகளை போற்ற முடியும். அதனால் அவர்கள் பகவான் அசாதாரணமான வீரத்தினால் பூமியை நீரின் மேல் மட்டத்தில் வைத்ததும் அவர்கள் எல்லாம் கடந்த இந்த தத்துவ செயலை பாராட்டும் வகையில் அவர் மீது மலர் மாலை பொழிந்தார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட் ஆகல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. நீங்க மியூட் பண்ணிக்கோங்க. உங்களது நான் என்னால மியூட் பண்ண முடியாது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாகாமுதஸ்தாத் சலீலஸ்ய கோச்சரே விந்யஸ்ய தஸ்யாமததாத் ஸ்வசத்வம் அபிஷ்டுதோ விஸ்வஸ்ருஜா பிரசூனரை பூர்யமானோ விபுதைஹி பஷ்யதோரே. பகவான் காம் பூமி உத்சதாத் மேற்பரப்பில் சலிலஸ்ய நீரின் கோச்சரே அவரின் பார்வைக்குள் வினிஷ்யச வைத்து தஸ்யா யாம் பூமிக்கு அதாத் அணிவித்தார் ஸ்வ அவருடைய சொந்த சத்வம் வாழ்தல் அபிஷ்டுத அதாவது புகழ்ந்து விஸ்வஸ்ருஜா பிரம்மாவினால் அதாவது அண்டத்தின் படைப்பான இரண்டாம் படைப்பு பிரம்மர் தான் செய்கிறார். பிரசுனரை பூக்களால் ஆயுர்மயமான அதாவது திருப்திகரம் அடைந்து விபூதை தேவர்களால் பஷ்யத அதாவது பார்க்கும் போது அரே எதிரி. சோ பகவான் பூமியை நீரின் மேற்பரப்பில் மூழ்கியிருந்த அந்த பூமியை அந்த இரண்டு தந்தங்களுக்கு மத்தியில எடுத்து சோ அந்த நீரின் கர்ப்போதகம் நீர் அந்த எந்த நிலையில் அது அமைய பெற வேண்டுமோ அத்தகைய நிலையில் பகவானுடைய ஆற்றலால் அது நிலை கொண்டிருக்கிறது. நம்ம 14 லோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த நிலையில் இருந்து கொண்டு அது செயலாற்றி கொண்டிருக்கின்றது என்றால் அது எல்லாம் வல்ல இறைவனுடைய செயல்பாடு என்பதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? வித்தவுட் த எனர்ஜி அதாவது சக்தி, பகவானுடைய ஆற்றல் இல்லாமல் எந்த ஒரு கோளுமே தன்னிலையில இயங்க முடியாது. இவ்வாறு பூமியை அவர் ரட்சித்து நீரின் மேற்பரப்பில் மிதக்கும் சக்தியாக மாற்றி அவளுக்கு அதை கொடுத்தார். எதிரி பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அண்டத்தை படைப்பவராகிய பிரம்மா பகவானை போற்றினார். மற்ற தேவர்கள் அவர் மீது பூமாரி பொழிந்தார்கள் என்று இந்த இடத்துல அழகாக வர்ணிக்கப்பட்டது. அசுரர்கள் பரமபுருஷ பகவான் பூமியை எவ்வாறு நீரில் மிதக்க விட்டார் என்பதை புரிந்து கொள்ளவே முடியாது அவங்களால. ஏன்னா அவங்களுக்கு லெஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? ஆனால் பகவானின் பக்தர்களால் அது சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். பூமி மட்டுமல்ல,
ஆனால் பல பல லட்சக்கணக்கான கோள்களும் காற்றில் வந்து மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த மிதக்கும் சக்தி பகவானால படைக்கப்பட்டது, அவரால்தான் வழங்கப்பட்டதே அவங்களுக்கு. அவர்களால் கோள்கள் சக்தியினால் அவைகள் வழங்கப்படுகின்றது. சோ இதை விட முடிவான விளக்கம் இல்லை இந்த பிரபஞ்சத்துல. ஜட உலகத்தவர் கோள்கள் மிதப்பு எங்கானாலும் புவியீர்ப்பு அந்த சக்தி வந்து பகவானால் தான் கொடுக்கப்பட்டது. நாம வந்து புவியீர்ப்பு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நம்ம படிக்கிறோம், விளக்க முடியும் சயின்டிபிக்கா, அதுதான் நம்ம சொல்றது. ஆனா உண்மையிலே எல்லாம் இறைவன் தான் வந்து அதை ஒரு நிலையில் இருந்து கொண்டு அந்த இதுல இருந்து செயல்படுவதற்கான மார்க்கத்தை வந்து பகவான் தான் வந்து ஏற்படுத்துகிறார். சோ இப்ப நம்மளால இந்த பூமி ரொட்டேட் ஆகிறது எப்பயாவது தெரியறதா, நம்ம உணர்வு ஃபீல் ஆகும். உண்மையிலேயே அந்த பூமி வந்து நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சோ கோள்கள் மிதப்ப புவியீர்ப்பு விசையினால் கிராவிடேஷன் என்று விளக்க முடியும். ஆனால் புவியீர்ப்பு விசை பரமபுருஷ பகவானின் கட்டுப்பாட்டில் அல்லது வழிபடுதலின் கீழ் வந்து இயங்குகின்றது இல்லையா? அதாவது இதெல்லாமே புவி ஈர்ப்புலதான் நடக்கிறதுனால அந்த புவி ஈர்ப்பு யாருடைய கண்ணோட்டத்தில் செயல்படுகின்றது? எல்லாம் வல்ல இறைவனுடைய கண்ணோட்டத்தில். சோ பகவத்கீதை கூற்று பகவானின் ஆற்றலை உறுதிப்படுத்துகின்றது. இது நம்ம பகவத்கீதையிலையும் படிச்சிருக்கோம். அதாவது ஜட உலக சட்டங்கள் அல்லது இயற்கை விதிகள், கதிரவன் மண்டலத்தின் வளர்ச்சி, காப்பு, உற்பத்தி, படிப்படியான வளர்ச்சி எல்லாவற்றுக்கும் பின்னால் இறைவனுடைய வழிகாட்டுதல் என்பது கண்டிப்பாக தேவை. நாம் எந்த காரியம் செய்தாலுமே அனைத்தையுமே பகவானுடைய, அதாவது அவருக்கான பிரார்த்தனைகளாக எண்ணிக்கொண்டு நாம செயல்பட வேண்டும். எப்பொழுது நம்முடைய சுயநலத்தை கொண்டு நாம் செயல்படுகின்றோமோ அது வந்து அந்த காரியம் வந்து நமக்கே வந்து நன்மை வழங்காது. சோ மேலும் வந்து பிரம்மாவை தலைவராக கொண்ட தேவர்களால் மட்டுமே பகவானுடைய செயல்பாடுகளை போற்ற முடியும். ஏனென்றால் அவர்கள் நம்மளோட அந்த அதாவது அந்த பிரம்ம ஜோதிர்ல இல்லையா? சோ ஆன்மீக ஆகாயம், பௌதிக ஆகாயம், அவர்களுடைய உலகம் நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள். சோ இப்படி அவர்களால புரிந்து கொள்ள முடியும், பகவானின் செயல்பாடுகளை போற்ற முடியும். அதனால் அவர்கள் பகவான் அசாதாரணமான, அதாவது காஸ்ட்லெஸ் இல்லையா, எந்த ஒரு காரணமும் தேவையில்லை. சோ அதனால காரணமற்ற வீரத்தினால் அவருக்கு இருக்கு எல்லா வலிமையும் அவர்தான் என்பதை நாம படிச்சிருக்கோம். அவரை விட உயர்ந்த வலிமையும் கிடையாது. இந்த 6 விதமான நிலைகள் இல்லையா, நம்ம வைபவங்களை பற்றி படிச்சிருக்கோம். அந்த 6 விதமான நிலைகள். அதுதான் நம்ம நேரத்துல ஒண்ணு வந்து இதுல வந்து நம்ம பார்க்கறது என்னது, வலிமையை பற்றி பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் பகவானை அசாதாரணமான வீரத்தினால் பூமியையும் நீரில் மேல்மட்டத்தில் வைத்ததும் அவர்கள் எல்லாம் கடந்த இந்த தத்துவ செயல்களை பாராட்டும் வகையில் அவர் மீது மலர் மாலையை வந்து பொழிந்தார்கள். சோ அதாவது மீண்டும் பூமியை மீட்கப்பட்டது பகவானுடைய ஆற்றலால் வந்து ஒரு நிலை கொண்டு அது செயல்படுவதற்கான காரணம். இது எல்லாம் வந்து பக்தர்களால உணர முடியும். அதை கண்டு அவர்கள் வந்து பேரானந்தம் கொள்கிறார்கள். தேவர்களும் வந்து மேலிருந்து பார்த்து மலர் மாலையை வந்து பகவானுக்கு துதித்து வந்து போற்றுகிறார்கள். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருப்யேஷ கிருப சிந்து பேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.